தமிழ்நாட்டில் எவ்வளோ மழை கிடைக்குது, எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ மழை கிடைக்குது அப்படின்ற ஒரு பாடத்தை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் தமிழ்நாட்டில் ஏற்கனவே எவ்வளோ மழை கிடைக்குதுன்றதை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. 950 மில்லிமீட்டர் மழை கிடைப்பதாக ஒரு புள்ளி விவரம் இருக்குது. இன்னொரு புள்ளி விவரத்தில் 998 மில்லி இருப்பதாகவும் இன்னொரு புள்ளி விவரம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த நமக்கு கிடைக்கக்கூடிய மழையில் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வந்து அதிகமான மழை கிடைக்குது, எந்த மாவட்டங்களில் ரொம்ப குறைச்சலான மழை கிடைக்குது, எந்த மாவட்டங்களில் நடுத்தரமான மழை கிடைக்குது அப்படின்றது பார்க்குறது வந்து கொஞ்சம் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு உண்மையிலேயே வந்து நம்முடைய மாவட்டத்தில் எவ்வளோ மழை கிடைக்குதுன்றதே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு தோராயமாக ஒரு கணக்கு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். 950 மில்லிமீட்டர் சராசரி மழை அளவாக, ஆண்டு சராசரி மழை அளவாக உடைய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 13 மாவட்டங்களில் 1000 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை கிடைக்குது. அது எந்தெந்த இடம்னு பார்க்கலாமா? ஒன்று வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் 2. அதுக்கப்புறம் அப்படியே வந்து திருவள்ளூருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வேறு என்ன மாவட்டம் இருக்குது, காஞ்சிபுரம். அப்புறம் காஞ்சிபுரத்துக்கு அடுத்தது இந்த பக்கம் அப்படியே திருவண்ணாமலையோட 1000க்கு மேலே அதிகம். அப்புறம் விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர். அதுக்கு அடுத்தது அந்த பக்கம் அப்படியே போனாக்கா நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, அப்புறம் வந்து நீலகிரி. இந்த 13 மாவட்டங்களில் 1000 மில்லிமீட்டருக்கு அதிகமாக மழை பெறக்கூடிய பகுதிகள். இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ எல்லா மாவட்டங்களையும் கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்கள். இதில் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து நீலகிரி. இந்த தமிழ்நாட்டிலே அதிகமான மழை எங்கே கிடைக்குதுன்னா நீலகிரியில் தான். அதற்கு அடுத்தபடியாக வந்து குறைவான மழை அளவு கிடைக்கக்கூடிய சில மாவட்டங்களை பற்றி நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதில் குறிப்பாக இந்த பகுதியிலிருந்து குறைவாக மழை கிடைக்கக்கூடிய பகுதிகள், இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 8 மாவட்டங்கள். இந்த பக்கம் சேலத்தில் ஆரம்பிக்குது. அது சேலம் 1, நாமக்கல், கரூர், திண்டுக்கல், அதுக்கு பிறகு வந்து திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. இதில் மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நடுத்தரமான மழை பெறக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது ஒரு 9 வருது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தினாக்கா வேலூர் 1, கிருஷ்ணகிரி 2, தருமபுரி, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர். இந்த 9 மாவட்டங்களில் நடுத்தரமாக மழை பெறக்கூடிய மாவட்டங்கள். தயவுசெய்து இந்த மாவட்டங்களுக்கு உரிய மக்கள் வந்து இந்த மழை அளவை நீங்கள் தயவுசெய்து குறித்து வச்சுக்கணும். உண்மையாக நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ மழை கிடைக்குது, இதுதான் ஆண்டு சராசரி மழை அளவு என்பது. நான் மறுபடியும் இந்த ஆண்டு சராசரி மழைன்னா என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆண்டு சராசரி மழை என்பது ஒரு ஆண்டில் வந்து அதிகமாக மழை பெய்யும், இன்னொரு ஆண்டிலே வந்து குறைவாக மழை பெய்யும், இன்னொரு ஆண்டிலே சுத்தமாக மழை பெய்யாது. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 25லேருந்து 30 வருஷத்துக்கு கணக்கு பண்ணி ஒரு சராசரி கணக்கு பண்ணிங்கன்னாக்கா வரக்கூடிய மழை அளவு தான் ஆண்டு சராசரி மழை அளவு என்பது. இந்த மழை அளவை பெரும்பாலும் நம்ம மில்லி மீட்டரில் தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த பருவமழையை பற்றி கூட நான் இங்கே மறுபடியும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அந்த பருவமழை வந்து பரவலாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 4 பருவமழைகளில் நமக்கு இந்த மழை கிடைக்குது. அந்த பருவமழை ஒன்று வந்து தென்மேற்கு பருவமழை, இன்னொன்று வடகிழக்கு பருவமழை, அப்புறம் குளிர் பருவமழை, கோடை பருவமழை. அப்போ அந்த தென்மேற்கு பருவமழைன்றது ஜூன் மாதத்தில் ஆரம்பித்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 4 மாதத்தில் கிடைக்கக்கூடியது தென்மேற்கு பருவமழை. அது பிறகு அக்டோபரில் ஆரம்பித்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வடகிழக்கு பருவமழை. ஜனவரி, பிப்ரவரி குளிர் பருவமழை. அப்புறம் வந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் வரக்கூடிய மழை வந்து கோடை பருவமழை. இந்த விஷயத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நமக்கு கிடைக்கக்கூடிய பருவமழை, ஆண்டு சராசரி மழை என்றால் என்ன அப்படின்றது, நம்முடைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய மழை, எவ்வளவு மழை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ற தகவலை நாம் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தியை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மழையை வந்து ஏன் நான் இவ்வளோ இதை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்றால்,
நம்ம வந்து என்ன செய்யணும்னா, இப்போ அடுத்து வந்து இந்த மழையை சேகரிப்பதற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். அதுக்கு நம்முடைய நீர் ஆதாரங்களை பற்றிய அடிப்படையான ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே அந்த விதத்தில் பார்த்தாக்கா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த ஏரிகள் அல்லது பாசனத்திற்கு உதவக்கூடிய குளங்கள் என்று பார்த்தால் 39,000 சொச்சம் ஏரிகள். சில பேர் சொல்கிறாங்க, சார் அது எவ்வளோ இருக்குதுன்னு தெரியல சார் அப்படின்றாங்க. அது இருக்கிறது போட்டோம். இருக்கிற ஏரிகள் குளங்களில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்முடைய அந்த குளங்களில் ஆழப்படுத்துதல், அகலப்படுத்துதல், கரைகளை பலப்படுத்துதல், இந்த காரியங்களை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே மாதிரி நான் சொன்ன 39,000 ஏரிகள் அல்லது குளங்கள், 2.5 லட்சம் ஓடைகள். இந்த ஓடைகள்லாம் எங்கேருந்து வருது? பெரும்பாலும் இந்த ஓடைகள்லாம் மலையிலிருந்து இறங்கக்கூடிய ஓடைகள். இந்த ஓடைகள் வரும் பொழுது இந்த ஓடைகள் மூலமாகத்தான் இந்த தண்ணி வந்து சேகரமாகி அது ஆற்றுக்கு போகுது. அந்த ஓடைகளை வந்து நம்ம வந்து சுத்தம் செய்யணும். அதை வந்து அதையும் ஆழப்படுத்தணும், அகலப்படுத்தணும், கரைகளை பலப்படுத்தணும். இந்த காரியங்கள் எல்லாத்தையும் செய்யணும். அதே மாதிரி ஏரிகளை வந்து சரி செய்கிறதுன்னா அந்த ஆழப்படுத்துறது, அகலப்படுத்துறது, கரைகளை பலப்படுத்துறதோடு முடிஞ்சிறது கிடையாது. அதில் இன்னும் 2 காரியங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரத்து கால்வாய்களையும் போக்கு கால்வாய்களையும் சரி செய்யணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வரத்து கால்வாய்கள் இல்லைன்னா அந்த தண்ணி ஏரிக்கு வந்து தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏரிக்கோ அல்லது குளத்திற்கோ வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ எங்களுடைய தோட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நீர் உறிஞ்சு குழி அமைச்சிருக்கோம். நாங்கள் அந்த நீர் உறிஞ்சு குழி அமைச்சா மட்டும் பத்தாது. அந்த பகுதியில் அந்த வயலில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே மழை காலத்தில் வந்ததுன்னா நேராக அந்த நீர் உறிஞ்சு குழிக்கு வரணும். வர்ற மாதிரி வாட்டம் செய்து கொடுக்கணும். வாட்டம் செய்து கொடுத்தா அந்த தண்ணி அதில் வந்து இறங்கும். அதே மாதிரி தான் ஏரிகளாக இருந்தாலும் சரி, குளங்களாக இருந்தாலும் சரி, குட்டைகளாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து என்ன பண்ணணும், வரத்து கால்வாய்களை செப்பனிட வேண்டும். அப்போ தான் தண்ணி அதுக்கு வரும். அதே மாதிரி சில போக்கு கால்வாய்கள் அப்படின்ட்டு இருக்குது. அது தண்ணியை எங்கே வெளியே கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இடங்களையும் அவர்கள் செய்ய வேண்டும். இன்னொரு உதாரணத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தமிழ்நாடு முழுக்க இளைஞர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த காரியங்களை பல இடங்களில் செய்துட்ருக்காங்க. அரசனுடைய உதவி இல்லாமலே அனுமதி மட்டும் பெற்றுக்கொண்டு அந்த குளங்களை, ஏரிகளை சீர் செய்யக்கூடிய வேலைகளை செய்துட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து இவர்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்கிற மாதிரி எங்களுடைய பகுதியில் கூட சில விவசாயிகள் இந்த பகுதியில் தும்பேரி சிக்கனாங்குப்பம் பகுதியில் இந்த மாதிரி தன்னுடைய சிரமதானம் என்று சொல்லக்கூடிய அந்த குடிமராமத்து முறையிலே பெரிய அணை ஒன்றை இதில் கட்டியிருக்கிறார்கள். அதனால் மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி நாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நம்மால் செய்ய முடியும். நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த இயற்கை வள ஆதாரங்களை நம்ம பராமரித்தாலே நம்முடைய தண்ணி பஞ்சத்தை நிச்சயமாக போக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு, கடைசியாக நாம் ஒவ்வொரு பாடத்துலையும் சொல்கிற மாதிரி நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய 3 விஷயங்களை நான் மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாடத்தினுடைய அச்சாணியான விஷயமே அதுதான். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, 1 உங்களுக்கு நான் சொல்ல ஆரம்பிக்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1 கூரை அறுவடை, 2வது சொட்டு நீர் பாசனம், 3வது கிராமங்களில் உள்ள கிணறுகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள் இவற்றை பாதுகாப்பது, பராமரிப்பது, மேம்படுத்துவது. இந்த பாடம் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். வணக்கம்.